Hello viewers, welcome to Stir Fry with me with Unga Furi Karthik. We Stir Fry every week different hotels and restaurants la poyittu different ana food la try pannitirukom. Neenga enga vandirukken paathina namma ECR la Mahajal pinadi irukra Bangra Punjabi cuisine ku da vandirukom. Yes, iniki inda restaurant la vandu different ana Punjab food la try panna porom. Welcome to the show. Hello sir. Welcome Karthik. Thank you pleasure so much. Pleasure having you over. எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்க. Okay. Very happy to meet you again. Pleasure having and, you over Karthik. It's always great, you know, to see you like we are. I'm very happy because I know I've seen you up close and personal. How the way you handle up the customer. They don't feel like a customer. They feel like one as a family member. That is the reason, no? That is how food should be served. No? All right. Talking about Bangra, Punjabi cuisine over here at Kanathur. சொல்லுங்க இந்த பஞ்சாபி குசின் இந்த இடத்துல வந்து ஆரம்பிச்சு ஹவு லாங் இட் வாஸ் இது வந்து 4 இயர்ஸ் ஆச்சு 4th இயர் ரன்னிங் ஓகே we also have another branch in Jambakamla that is a new branch okay இது வந்து 4 வருஷம் ஆச்சு we are serving only Punjabi food okay more than Punjabi food we are serving love and ஜி அதோ நம்ம ரெஸ்டாரன்ட் சொல்லும்போது இந்த இடத்துல ஈசிஆர்ல வந்து வச்சிருக்கீங்களா ஏன்னா ஈசிஆர்னு சொல்லும்போது எனக்கு வந்து ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே அட்லீஸ்ட் ஒன்ஸ் இன் அ வைல் இங்கே லாங் டிரைவ் போகணும்னு சொல்லிட்டு ஆசை ஸோ சொல்லுங்க எப்படி உங்களுக்கு வந்து இந்த இடத்துல ரெஸ்டாரண்ட் வந்து கிடைச்சது ஏன்னா ஒரு ஹாட் ஸ்பாட்னு சொல்லலாம் இது வந்து ஸோ பிசைட் லைக் யூ லாட் ஆஃப் மல்டிப்ளெக்ஸஸ் அண்ட் இட்ஸ் ஷாப்பிங் மால் ஆல்சோ பீப்புள் மை கம் இன் ஃபார் லாங் டிரைவ் அண்ட் ஹவு டு யூ ஃபைண்ட் இட் ஓவர் ஹவ் வாஸ் ஃபோர் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன் தி ஜர்னி ஃபோர் இயர்ஸ் ஹேஸ் பீன் அ வெரி குட் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் I have made thousands of friends. The Mahajal people helped me to set this up. Okay. And we have a lot of customers who are coming not only on Friday, Saturday, Sunday. Okay. Who are coming here on a regular basis. We have the IT crowd from OMR. Okay. அவங்க ரெகுலராக வருவாங்க. People who are going to Pondicherry, who are returning from Mablipuram. Okay. There are so many people now who have all shifted to ECR, who are all my regular customers. Ladies are having their kitty parties over here. Okay. So, how many seats are there? What's the seating capacity inside? The seating capacity in the good days was 60 people. 60? Okay. But and now, post-COVID, I have reduced it to 25. 25, okay. Because I want the customers to feel that they are not sitting next to each other. Okay. So I have spread all the tables. Okay. And kept them apart. கொஞ்சம் ஸ்பேஷியஸா இருந்தது. ஸ்பேஷியஸ் இருந்தா தான் ஜனங்க வந்து கான்ஃபிடன்ஸ் வரும். ஆ ஓகே. And நம்ம ஃபுட்டுக்கு போயிடலாம். சார் டெல் us like what is the first food you going to cook for us? We are making a chicken malai tikka. First one, chicken which, malai tikka. Which is one of the most favorite best sellers. One of the best sellers. Okay. Among many. Okay. So it is not spicy. So it is chicken which is marinated for over 6 hours. 6 hours, okay. It is marinated, it is a boneless tikka. It is covered with cream and then put in the tandoor. So the cream seeps into the chicken. Okay. It is then Punjabi spices are added to this tikka. Okay. So the flavor is completely different than what you would eat anywhere. Normal sapudoda romba different ah irukum. Completely different. And how long does it takes for cooking when a customer walks in and orders na pola ondo? See, I don't pre cook and keep anything. The tikka is marinated and kept. It will take about 10 minutes in the tandoor to be ready. Okay. So it will take about 15 minutes for the customer to get it on the table. Okay. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து ரொம்ப ஸ்பேஷியஸாக வச்சுருக்காங்க ஏன்னா வந்து உட்காந்து சாப்பிடும்போது அந்த லவ் ஃபார் ஃபுட்டுங்கிற அந்த வேர்ட் இருக்குது பார்த்தீங்களா சாப்பிடும்போது ஒரு பீஸ்ஃபுல்லாக சாப்பிடணுன்னு அது ஈஸியாகலாம் தான் கேரண்டி அண்ட் சிக்கன் மலாய்டிக்கா சொன்னார் இந்த ஃபுட்டை பற்றி இவரே வந்து என்ன டிஃப்ரென்ஸ்னு சொல்லி சொன்னார் ஏன்னா வந்து நான் ஒரு சில பஞ்சாபி குசினில் ட்ரை பண்ணியிருக்கேன் இவர் சொல்லும்போது நான் ஸ்பைசி அப்படின்னு சொல்லி சொன்னார் கேட்கும் போதே கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த ஃபுட்டை சாப்பிடும்போது நிறைய விஷயங்கள் பேசுவோம் அதுக்கு முதல்ல வந்து இவர் சொன்ன இந்த சிக்கன் மலாய்டிக்கா எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம் லெட்ஸ் கோ Thank you.
here we have this chicken malai tikka. Please do the honors, ji. சிக்கன் வந்து அது மீட் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரொம்ப டெண்டராக இருக்குது. இவங்க அந்த 6 hours மேரினேஷன் சொல்கிறாங்கல்ல, இவங்க யூஸ் பண்ணியிருக்கிற அந்த பஞ்சாபி மசாலாஸ் பெட்டர் பர்ட்ஸ் நல்லா பிளெண்ட் ஆகிருக்கு. இட் இஸ் நாட் வெரி ஸ்பைசி. அந்த தந்தூரோட ஸ்மோக்கி ஃப்ளேவர் வரும் தெரியுமா? தட் இஸ் லைக் தட்ஸ் த எக்ஸாக்ட் மீனிங் ஆஃப் த வேர்ட் கால் தந்தூர். யூ நீட் டு கெட் த ஸ்மோக்கி கைண்ட் ஆஃப் அ ஃப்ளேவர். தட் வில் கம் ஓன்லி இன் த தந்தூர் எக்ஸாக்ட்லி மேட் வித் சார்கோல். ஸோ அந்த டேஸ்ட் வந்தால் தான் யூ கேன் ஜஸ்டிஃபை த டேஸ்ட். ஸோ இந்த சிக்கன் மீட்டை வந்து சாப்பிடும்போது யூ கேன் கெட் டு ஃபீல் தட் அந்த தந்தூரோட ஸ்மோக்கி சார்கோல் ஃப்ளேவரோட டேஸ்ட் வருது. அண்ட் இது ரொம்ப ஸ்பைசிலாம் இல்லை, ரொம்ப க்ரீமியாக இருக்குங்க. த அந்த தந்தூரோட ஸ்மோக்கி ஃப்ளேவர் இன்ஃப்யூஸ் வித் சார்கோல் இட் கோஸ் வித் அந்த க்ரீமி. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ரீமி பிளாஸ் இருக்குது பாருங்கள். ஒரு நல்ல ஹைலைட் என்னென்னா, சிக்கன் வந்து க்ரன்ச்சியாக இருந்தால் யூ கெனாட் மன்ச் த சிக்கன் சாஃப்ட்னஸ். ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் வி ஆர் ஜஸ்ட் ஹேவிங் இட் வெரி பிளெயின். What if I want to have it with some side like say green chutney or yes, mayo? Yes, you will get you the chutney. Now this is a kulcha chutney. Okay. Which is actually ginger, tamarind and onion. Okay. This goes very well with the chicken. So this you sound like telling me a medicine for boosting up the immunity. This is the pudina. Okay. You try both these chutneys and see. டேஸ்ட் இஸ் ரியலி அமேசிங். அண்ட் நிறைய பஞ்சாப் குசினில் போய் ட்ரை பண்ணியிருக்கேன். ஹானஸ்டாக பேர் தான் பஞ்சாப், ஆனால் டேஸ்ட் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்ன ரீசன்? இது ரீசன் வந்து எல்லா ஷெஃபும் வந்து பஞ்சாப்லேருந்து வந்திருக்காங்க. ஓகே, தட் இஸ் சிம்பிள் ரீசன். நம்ம இருக்குது கிச்சனில், எவ்ரி சிங்கிள் பர்சன் ஹூ ஒர்க்ஸ் இன் மை கிச்சன் த ஷெஃப் அண்ட் த ஹெல்பர்ஸ் ஆர் ஃப்ரம் த நார்த் ஆஃப் இந்தியா. ஓகே, ஃப்ரம் நார்த்ரிக் பஞ்சாப். கரெக்ட. ஓகே. அண்ட் இப்போ ஒரு சில இடத்துல வந்து பஞ்சாப் ஃபுட் சாப்பிடும் கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும், பட் இது ஸ்பைஸ் இல்லாமல் கொடுத்துருக்கீங்களே. பஞ்சாபி ஃபுட் இஸ் நாட் சோ ஸ்பைசி, இட் இஸ் மோர் ஆஃப் ஃப்ளேவர். ஓகே. இப்போ வந்து தேர் இஸ் அ மிஸ்கன்செப்ஷன் தட் பஞ்சாபி ஃபுட் இஸ் சப்போஸ் டு பி ஸ்பைசி. இட்ஸ் நாட். இட் ஹேஸ் அ வெரி டீசென்ட் ஸ்பைஸ் லெவல், பட் இட் இஸ் மோர் அபவுட் ஃப்ளேவர். யூ கெட் அ சான்ஸ் டு எக்ஸ்ப்ளோர் மோர் ஃப்ளேவர்ஸ் தட் இஸ் வித் எவ்ரி டிஷ் ஆஃப் மை ரெஸ்டாரண்ட் விச் யூ ஈட், யூ வில் கெட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ். Okay. Because the spices used are completely different. You understand? Okay. Yeah. It's not the same spices which are going into making every dish over there. எல்லாத்துக்கும் டிஃப்ரெண்டான டச், டிஃப்ரெண்டான மேஜிக். நீங்க வந்து பட்டர் சிக்கன் சாப்பிட்டா, தால் மக்கனி சாப்பிட்டா, ஆலு மட்டர் சாப்பிட்டா, ராஜ்மா சாப்பிட்டா, எல்லாருக்கும் வேற மசாலா. ஓகே. அப்போ தான் ஃப்ளேவர் வரும். ஓகே. இப்போ நீங்கள் வந்து 4 dishes வச்சு எல்லாருக்கு ஒரே ஸ்பைஸ் யூஸ் பண்ணால் எல்லா டேஸ்ட் ஒன்று தான் இருக்கும்ல. ஓகே. ஆ கரெக்ட், நீங்கள் சொல்கிறது. யூ நீட் டு ஷோ தி டேஸ்ட் டிஃபரன்ஸ். கரெக்ட். ஸோ இட் ஹேஸ் டு பி அ ஃப்ளேவர். வாட் இஸ் த மவுத் ஆஸ்கிங்? மவுத் இஸ் ஆஸ்கிங் ஃபார் டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர். கரெக்ட். யூ அண்டர்ஸ்டாண்ட்? கரெக்ட். ஸோ த ஃப்ளேவர் ஆஃப் எவ்ரி டிஷ் ஹேஸ் டு பி டிஃப்ரெண்ட். இவர் சொல்கிற விதம் பார்த்தா எனக்கு ஒன்றும் பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் ப்ளீஸ், பிகாஸ் யூஆர் டாக்கிங் நைஸ் வே, அது இமினேட் பண்ணி நம்ம வாய் வந்து எது கேட்குது, நல்ல ருசி நல்ல பசி வேணும்னு சொல்லிட்டு. அண்ட் வெரி நைஸ். அண்ட் இதோட இவர் வந்து விட போகிறதில்ல. வி ஸ்டில் ஹவ் 2 more dishes டு ஈட் ஆன். டோன்ட் கோ எனிவேர், வில் பி பேக் சூன். ஜி சொல்லுங்க, லைக் செகண்ட் டிஷ் என்ன ட்ரை பண்ண போகிறோம்? செகண்ட் டிஷ் வந்து பஞ்சாபி ஸ்பெஷல், பாலக் பன்னீர். பாலக் பன்னீர் பஞ்சாபி ஸ்பெஷல். ஸோ நம்ம வந்து வி ஆர் கிவிங் யூ அ கார்லிக் பாலக் பன்னீர். ஸோ இட் இஸ் ஃப்ரெஷ் பாலக் வி பை எவ்ரி டே. மை ஷெஃப் பை இட் அண்ட் செக் இட். இட் இஸ் தென் கிளீன்ட்
completely because palak has got some chance of worms being in that. So it is kept in hot water for a long time. Okay. So palak is then ground in the thing. Okay. It is made into a semi paste. It is made with Punjabi spices. Okay. And paneer is added. What is different in our palak paneer is we are pooned. We are frying garlic. Okay. அது மேலே போட்டு கொடுப்போம் ஃபார் த ஃப்ளேவர் ஆஃப் த கார்லிக். ஓகே. இது வந்து இதோட மேக்கிங் டைம் எவ்வளோ நேரம்? இது வந்து இட் வில் டேக் அபவுட் 7 to 8 minutes. ஓகே. ஏன்னா வந்து நீங்கள் பேசுகிறத பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலீஷ் படத்தில் ஜாக்கி சான்லாம் டப்பிங் பண்ணி தமிழில் பேச வச்சு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குது. தமிழ் வந்து இவ்வளோ சரளமாக பேசுகிறீங்க, எப்படி உங்களுக்கு தமிழ் வந்து இவ்வளோ உங்களுக்கு ஃப்ளூவெண்ட்டாக தெரியுது? தம்பி, ஐ எம் பார்ன் அண்ட் பிராட் அப் இன் சென்னை. நான் லோக்கல் பையன், மெதராசிரா. அப்படியே டாக்கிங் அபவுட் த தீம் சொல்லுங்கள். தீம் தீமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா வெளில வந்து பார்க்கும்போது வி ஹாவ் த லாரி கைண்ட் ஆஃப் அ கட் அவுட், அங்கே இருந்ததுக்கப்புறம் வி ஹாவ் திஸ் வாட் யூ கால்ட் அஸ் அந்த கட்டில், ரோப் கட்டில், ரோப் பெட்டு, அண்ட் அது கூட வந்து இந்த தோலில் வச்சுருக்கீங்க. இதெல்லாம் வந்து எப்படி உங்களுக்கு இன்ஸ்பயர் ஆச்சு? இது வந்து நோ கிரெடிட் டு மீ, இது வந்து என் பொண்டாட்டி பண்ணாங்க ஃபுல்லாக. ஓகே. ஸோ பிஹைண்ட் எவ்ரி சக்ஸஸ் ஆஃப் அ மேன் தேர் இஸ் அ வுமன். ஸோ யுவர் சக்ஸஸ் பிலாங்ஸ் டு ஹர். நம்ம டியூட்டி வந்து வேல் பண்ணும், சாப்பாடு நல்லா இருக்கணும், இதெல்லாம் வந்து மை வைஃப் இஸ் லுக்கிங். ஓ ரியலி? இதெல்லாம் செய்யறதுக்கு எவ்வளோ நேரம், எவ்வளோ நாள் ஆச்சு? இன்டீரியர், ஏன்னா இன்டீரியருங்கிறது வந்து ஒரு ரொம்ப, இப்போ இன்டீரியர் வந்து 4 மாதிரி சொல்ல முடியாது. இது வந்து ஸ்லோவாக ஓவர் அ பீரியட் ஆஃப் டைம், ஒரு ஒன்று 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 ஷி ஹஸ் கெப்ட் ஆன் ஆடிங். ஷி ஹஸ் ஆல்சோ ஒரு 1 இயருக்கு அப்புறம் இது கொஞ்சம் போர் அடிக்குதுன்னா ஷி வில் டேக் இட் அவுட் அண்ட் புட் நியூ ஸ்டஃப். ஓ ஓகே, யூ அண்டர்ஸ்டாண்ட். ஸோ 4 இயர்ஸ் பேக் வாட் த ரெஸ்டாரண்ட் வாஸ் இஸ் நாட் த சேம் நவ். ஓ ஓகே, நிறைய சேஞ்சஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ இப்போ வந்து சப்போஸிங் கிறிஸ்மஸ் வருது, ஸோ வி வில் புட் அ கிறிஸ்மஸ் ட்ரீ அவுட் சைட் வித் ப்ரெசன்ட். ஓ ஓகே. வி டு அக்கார்டிங் டு எவ்ரி ஃபெஸ்டிவல் த ரெஸ்டாரண்ட் வில் பீ அந்த பஞ்சாபியோட ஃபியூஸ் டச் லைட்டை கொடுப்பீங்க எல்லா இதுலேயும். கரெக்ட். ஓகே, அண்ட் வெரி நைஸ், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறாரு. பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மினி பார்ட்டி ஹால் மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக அது 60-seater, ஆனால் அவ்வளோ ஸ்பேஷியஸாக வந்து அந்த சோஷியல் டிஸ்டன்ஸுங்கிற இதை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மூவ் பண்ணி வச்சுருக்காரு. நீங்கள் ஒரு 4 பேர் வந்தீங்கன்னு வைங்களேன், பக்கத்து டேபிளில் வந்து இந்த பேசுகிற நாய்ஸ் டென்ஷன்லாம் இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல இல்லவே இல்லை. அதுவும் ECRல வந்து நம்ம காணத்தூரில் இந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து நீங்கள் இந்த நார்த் இந்தியன் அஸ்லி பஞ்சாபி ஃபுட்டை நீங்கள் ஃபீஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா திஸ் இஸ் த ரைட் பிளேஸ். அதுக்கு முதல்ல வந்து இவர் சொன்ன இந்த பாலக் அது எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். லட்சிக்கோம். செகண்ட் டிஷ் பாலக் வந்துருச்சு. ப்ளீஸ் டூ த ஹானர்ஸ். ட்ரை டென்ஸ். ஓகே. நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். சாப்பிடும்போது அந்த கார்லிக்கோட பிளாஸ்ட், கார்லிக் இஸ் குட் ஃபார் ஹெல்த். ஒரு சில பேர் தான் வேணும்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த கார்லிக் இஸ் ரோஸ்ட்,
in ghee and then add it to the dish so that it does not have that raw garlic taste. Correct. Because it minimizes the taste thing. It minimizes the raw smell of the garlic. Correct. So it is roasted in ghee and then added to the palak paneer. Correct. Number, ipo we are having with the bread. So idhe vandu if you want to take it with rice, na enna rice oda solringa, what will be your jeera plan? Rice. Jeera rice. Jeera rice, peas pulao. Plain steamed ghee rice. Plain steamed. Ghee rice. Okay. So that's the best option to go with. Yeah. The best combination would be jeera rice and palak paneer. Romy Juliet Mari, jeera rice and palak paneer, romba nalla irukken my friends. Don't go anywhere, I still have one last dish to feast on. We'll be back soon. Talking about the third dish, solunga third vandha enna cook panni kamikka poringa? The third dish is a chicken methi malai. Chicken methi malai. This is a, idu vandu completely it's a Punjabi dish. So it is chicken pieces. Adu vandu tandoor-ல first they will make it in the tandoor. Okay. As a tikka, but it will not be fully cooked like a tikka. So the chicken is marinated in the tandoor. Okay. And the piece, cooked pieces. Semi cooked panninga. Okay. That is cooked in malai. Malai okay. is cream. So cream and Punjabi spices, and the flavor is methi. Okay, methi. Fenugreek. Okay. So adu vandu mix aayi, so the flavor is a burst full of Punjabi flavor. Okay. Because the spices are Punjabi and the cream and the thing, so it is a very very Punjabi dish to be had. Many people don't know about the dish, but once they try it, they always come back and have the same. Okay. And in the question vandu konjam kekkaradhukke enna epdi kekkaranu solli irukum, thappa eduthukadhinga. இந்த இடத்துல பாங்கரா பஞ்சாபி குசின் மட்டும்தான் சர்வ் பண்ணிகிட்ருக்கோம். அப்பார்ட் ஃப்ரம் பஞ்சாபி இங்கே வேறு என்னென்ன குசின்லாம் பண்ணுறோம்? பிகாஸ் பஞ்சாபி இஸ் த மெயின் திங் பிளேயிங் அ மேஜர் ரோல் ஓவர் ஹியர். ஐ ஆம் சர்விங் ஒன்லி பஞ்சாபி ஃபுட். ஆ இன் மை போத் ரெஸ்டாரண்ட்ஸ் இஞ்சம்பாக்கம் அண்ட் மாயாஜால் ஒன்லி பஞ்சாபி ஃபுட் ஃப்ரம் ஏ டு ஜெட். ஓகே. ஸோ தெர் இஸ் நத்திங் விச் இஸ் நாட் பஞ்சாபி ஆன் மை மெனு. தட்ஸ் த கேட்ச் ஓவர் தேர். ஏன் வந்து கேட்குறேன்னா, இப்போ நிறைய ரெஸ்டாரண்ட் வந்து பி கேட்டரிங் வெரி டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் குசின்ஸ். Let it be the North Indian, let it be the South Indian, or let it be the Chinese or Tandoor. But inga vandu paakumbodhu they stick to the guidelines and they stick to the name like they sound. Inga vandu bangla nu solumbodhu complete homemade Punjabi food. Andha mariyana taste la eduthu vandu koduthukittu irukanga. And last hour sonna dish la kekkumbodhu romba interesting ah irundhathu. Eppadi seiranga nu solli paakala. Let's go. We are done with the first, we are done with the second and final dish, and chicken methi malai. And please do so for me.
சிக்கன் மீத்தி மலாய் கூட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எப்படி சொல்லணும்னா, இதில் வந்து நம்ம சிக்கன் சாப்பிடும்போது அந்த க்ரீம் இருக்குது தெரியுமா, க்ரீம் வந்து வென் இட் இஸ் ஆல் வென் யூ ஹேவிங் த சிக்கன் டேஸ்ட் இஸ் வெரி வெரி நைஸ். அண்ட் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கிற அந்த மீத்தி கூட இட்ஸ் வெரி டிஃப்ரெண்ட். இது டேஸ்ட் வந்து வி ஐ கேனாட் டெல் யூ லைக் டேஸ்ட் இட் இட் இஸ் கெட்டிங் யூ ஹை. It gives you a tingy touch of the taste. It is a burst of mild flavors in. Correct. And it is not spicy also. It's not meant to be spicy. Yeah. Very simple words. And idu kuda saapara vandha indha idu roti vandu pathina 100% wheat made. Godown. Exactly. And indha edathla vandu not just like ordering the food, they will give you options. Ipo vandu here there are people like Jain people also come and dine over here. Here, the best part is the diners, I mean the waiters, whoever is like taking up your order, நீங்கள் என்ன ஃபுட்டை செலக்ட் பண்ணுறீங்களோ தே வில் டெல் யூ லைக் த ஆப்ஷன்ஸ், யூ வாண்ட் கோ வித் திஸ், கோ வித் தட். அண்ட் நீங்கள் வந்து பெஸ்ட் டீல்ஸ் ஃபார் த டே வச்சுருக்காங்க, பெஸ்ட் என்ன சொல்கிறது சர்ப்ரைஸ் பிளானிங் பார்ட்டி இந்த மாதிரிலாம் கூட கண்டெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஈஸியாகனு சொல்லும்போது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் மகாபலிபுரம் கோவலம் எவ்வளோ தூரம்னு வர தேவையே இல்லை. முட்டுக்காடு எம்ஜிஎம் பிஃபோர் நம்ம 12th தாண்டணும் ரைட்டில் மாயஜால் இருக்குல்ல காணத்தோர, அந்த ஏரியா பேர் காணத்தோர, அங்கே வந்து பாங்கரா குசின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இவங்களே நம்ம ஓயமாரிலே இருக்காங்க ஈஞ்சம்பாக்கமில். ஈஞ்சம்பாக்கமாக கம்பேர் பண்ணும்போது இதுதான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது ஆரம்பித்து 4 வருஷம் ஆகுது. டேஸ்ட் அட்டகாசமாக கொடுக்குறாங்க. அண்ட் இங்கே பிடிச்ச ஒரே ஒரு விஷயம்னா, ஆஸ் த ஓனர் ஆஸ் த எம்ப்ளாயீஸ் ஐ மீன் ஹவு த வே தே ஹெட். ஸோ இவர் எப்படி இருக்காரோ, இவரோட அந்த சேம் கைண்ட் ஆஃப் அ பிரின்சிபல் இஸ் வாட் இஸ் பீன் கேரி டு ஆல் தி ஸ்டாஃப். பிகாஸ் எவ்ரிபடி ஆர் ஃப்ரம் பஞ்சாப் அண்ட் அஸ் த நேம் சவுண்ட்ஸ் அ பாங்க்ரா அஸ்லி பஞ்சாபி குசின். Here they serve only Punjab matcha. If you guys want to have something very different, something homemade Punjabi food, this is the right place to check in. And there are many more things to tell on. Solo vandu unmaiya irukadhu, neengale vandu taste panninga ungalukku theriyum. And thank you so much, thank you Karthik, pleasure having you over. For having us over here, it's always been a great pleasure to see you again, and because you are like a recharge station for each and everybody. When you see all the old fashions like now trending over here. And பார்க்குற நம்ம பேப்பர் சிபி வியூவர்ஸ்க்கு, யூ வாண்ட் டு டெல் டு தெம் வை தே ஹேவ் டு கம் டு பாங்க்ரா ஹியர் கனத்தூர். பிகாஸ் வி ஆர் சர்விங் பியூர்லி பஞ்சாபி ஃபுட். மோர் தென் த ஃபுட், ரொம்ப அன்பாக சர்வ் பண்ணுறோம். வி ஆர் சர்விங் லவ். தட் இஸ் த மெயின் திங் அபவுட் பாங்க்ரா. வி ஆர் ஆல் ஹியர் டு மேக் யுவர் ஃபுட் எக்ஸ்பீரியன்ஸ் அ வெரி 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 லவ்ட் ஒன். தேங்க்யூ. வெல் மை ஃப்ரெண்ட்ஸ், ஸோ 60-seater கெப்பாசிட்டி சொல்லியிருந்தாரு, அதை அப்படியே 40 கட் பண்ணி 20-seater கெப்பாசிட்டி வச்சுருக்காரு. இட்ஸ் வெரி ஸ்பேஷியஸ் யூ கேன் லிசன் டு யுவர் ஓன் மியூசிக் அண்ட் த ரைட் பிளேஸ் டு ஃபைண்ட் இட். ஸோ இங்கே வாங்க, கம் ஹியர், ஆர்டர் யோர் கைண்ட் ஆஃப் அ மெனு அண்ட் டேஸ்ட் செட் அண்ட் டூ ஷேர் யுவர் ரிவ்யூஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸஸ் ஆன் அவர் அஃபிஷியல் பேப்பர்ஸ் டிவி அட் ஃபேஸ்புக் பேஜ். நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன கார்த்திக் நம்ம ஷோ வந்து நான் பார்க்க மிஸ் பண்ணிட்டேன், திருப்பி பேப்பர் ஷோவில் வந்து பார்க்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிவியில் வரி பண்ண அவசியம் இல்லை. இப்போ எல்லாமே தான் கையிலே வந்துருச்சு இல்லை. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் youtube.com அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போயிட்டு சர்ச் போர்ட்டலில் வந்து பெப்பர்ஸ் டிவின்னு டைப் பண்ணிங்கன்னா நம்ம அஃபிஷியல் யூடியூப் பேஜுக்கு அதை உங்களை எடுத்துகிட்டு போய் லேண்ட் பண்ணும். அங்கே போயிட்டு நீங்கள் எந்தெந்த நம்ம ஸ்டோ ஃப்ரீ எபிசோடை மிஸ் பண்ணுங்களோ, எனி டைம் எனிவே இருந்தங்களோ பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ஈஸியாக வந்தீங்கன்னா த நேம் இஸ் பாங்க்ரா. உள்ள சத்தியமாக வந்தீங்கன்னா திரும்ப வந்துக்கிட்டே இருப்பீங்க. அடுத்த வாரம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்டாரண்ட்டில் உங்கள் எல்லாருமே பார்க்கலாம். திஸ் யோ ஃபுடி கார்த்திக் சைனிங் ஆஃப். பாய்.